இப்போ இந்த சீசன்ல நெறைய பேத்துக்கு சளி, காய்ச்சல் வந்துடுது. நெறைய பேர் துன்பப்படுறாங்க. துன்பப்பட்டு இந்த காய்ச்சல், சளியில அடிபட்டு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு 2, 3 நாள்ல டொங்குன்னு ஆயிடுறாங்க. உடம்பெல்லாம் இளச்சு போயி, ஒரு மாரி வீக் ஆயிடுறாங்க மக்கள். அந்த மாரி ஆகாம இருக்கிறதுக்கு சித்த வைத்தியத்தில என்ன பண்ணலாம் அப்டின்னாக்கா, நிலவேம்பு குடிநீர் சூரணம் அப்டின்னு சொல்லி வாங்கிக்கலாம். அதுகூட ஆடாதொடை பொடி அப்டின்னு சொல்லி கிடைக்கும். இத வந்து கசாயம் வச்சு குடிச்சுக்கலாம் காலை, மாலை. கூட வந்து தாலிசாதி சோரணம் அப்படின்னு கிடைக்கும். அது ஒரு ஒரு ஸ்பூன் காலை, மாலை உணவுக்கு பின்னாடி எடுத்துக்கிட்டு வெந்நீர் குடிச்சிட்டு இருந்தாக்கா 2, 3 நாள்ல சரியாயிரும். கூட வந்து நேத்திக்கு சொன்ன அந்த சூப்பு வகைகளும் எடுத்துக்கலாம்.